நாம் எப்படி நம்ம ஃபேமிலிக்கு ஸ்ட்ரென்த்தான சத்தான ஹெல்த்தியான ஃபுட் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ. இப்போது நாம் என்னடா இந்த பொண்ணு ஃப்ரிட்ஜ், நம்ம எல்லா வீட்லேயுமே ஃப்ரிட்ஜ் இருக்கே, ஏன் இந்த பொண்ணு புதுசாக நம்மக்கிட்ட சொல்லுது நீங்கள் நினைக்கலாம். அஃப்கோர்ஸ் அது உண்மை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் 7 டேஸ்க்கான வெஜிடபிளை 1 டே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க. அந்த 1 டே வெஜிடபிளை நீங்கள் 1 டேலே யூஸ் பண்ணுறீங்களா? கிடையாது. யாருமே இது பண்ணுறதில்ல. அங்கே தான் நாம் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோம். ஏன் அப்படின்னா, நாம் வாங்கிட்டு வந்து வைக்கிற வெஜிடபிள்ஸோட ஆயுட்காலம் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ நீங்கள் நினைக்கிறீங்கன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லுவேன், வெஜிடபிள்ஸோட ஆயுட்காலம் வந்து ஒரு 2 or 3 டேஸ் தான். அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ அதோட ஆயுட்காலம் 2 நாளுங்கிறது 1 நாளாக மாறும், 1 நாளுங்கிறது பாதி நாள் ஆகும். அப்படிங்கிறப்போ நம்ம ஃபேமிலிக்கு என்ன மாதிரி உணவு கொடுத்துட்ருக்கோம் இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி தவறை செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது வந்து நாம் யூஸ் பண்ணுற திங்ஸை கொடுக்கறதுக்கு மட்டுமே தவிர